நம்மளோட ட்ரீம் ரைட் நேபாளுக்கு வந்து கிளம்பிடுங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மளோட நேட்டிவ்லேருந்து 2500 கிலோமீட்டருங்க. ஸோ எக்ஸ்பெக்ட் பண்ணவே முடியல. ஸோ இந்த எக்ஸலில் தான் போறியா நிறைய பேர் வந்து கேட்டாங்க. ஆமாம், இந்த எக்ஸல் தான் போகிறேன் அப்படின்னு சொன்னேன். ஸோ பார்த்த உடனே இந்த அண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்க நான் அவங்களும் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த போர்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாரு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைவேல கிருஷ்ணகிரி டு பெங்களூர் ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நல்லா மோட்டிவேட்டடாக பேசினாங்க. நீங்கள் நல்லா பண்ணுங்க ப்ரோ, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரோலாம் பார்த்தீங்கன்னா பைக்கை நிறுத்திட்டு எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணார் வந்து. ஸோ கிட்டத்தட்ட ஒரு ½ hour அவர் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு ஸோ ஒரு மெமரிஸாக வந்தது. ஸோ நிறைய பேர் வந்து நீங்கள் இந்த ரைடை பண்ண முடியாது, நீங்கள் எப்படி தான் இந்த ரைடு வந்து பண்ண போகிறீங்க, ஸோ எக்ஸலில் வாய்ப்பே இல்லை நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி உங்களால் முடியும்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வீடியோ நாளைக்கு 6 o'clock வரும். ஸோ மறக்காமல் பாருங்கள் ஸ்கோர், சப்போர்ட் பண்ணுங்கள்.